ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ட்ராவல் கைட் தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் மகாபலிபுரம் ஒன் டே ட்ரிப் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் சென்னையிலேருந்து மார்னிங் கிளம்பிட்டு ஈவினிங் சென்னை ரிட்டர்ன் ஆகிட்டோம். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக என்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். சென்னையிலேருந்து மார்னிங் 8 o'clock நாங்கள் கிளம்பிட்டோம். ஆன் த வேல வசந்த பவன்கிற ஹோட்டலில் நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். இது மகாபலிபுரம் போகிறதுக்கு ஒரு 13 kilometers முன்னாடி இந்த ஹோட்டல் அமைஞ்சிருக்கு. இது கூடவே ரெசார்ட்டும் இருக்கிற மாதிரி நாங்கள் போர்டும் பார்த்தோம். யாராவது ரெசார்ட் அந்த மாதிரி பார்க்குறீங்கன்னா இது கூட நீங்கள் செக் பண்ணலாம். நல்லா இருந்தது ஆக்சுவலாக. ஹோட்டலோட ஃபுட்டு டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. இதுதான் அந்த ஹோட்டல். நாங்கள் அன்றைக்கி பொங்கல், தோசைலாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாமே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இது ரெசார்ட்டுக்கு போகிற வழி. பின்னாடி நீங்கள் பார்த்தது ரெசார்ட்டெல்லாம் நாங்கள் பார்க்கல. ஜஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு ரேட்டுமே ஓரளவு ரீசனபிளாக இருந்துச்சு. நான் பில் அட்டாச் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். ஆன் த வேலே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்காலான ஆர்ட்ஸும் இருந்துச்சு. ப்ளஸ் நம்ம வீட்டு உபயோகப்படுத்துகிற மாதிரி அம்மிக்கல், ஆட்டுக்கல் எல்லாமே இருந்துச்சு. ரொம்ப சூப்பருங்க. இது எல்லாமே ஆனால் ரேட்டு எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. மேபி எனக்கு தெரியலைன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு ஆட்டுக்கல் வாங்கலான்னு பார்த்தேன். ஆனால் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக சொன்னாங்க. நீங்கள் பேரம் பேசி வாங்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே இருக்க டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப யூனிக்காகவும் ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. இங்கே தான் செஞ்சுட்டே இருந்தாங்க. இதில் பின்னாடி தான் இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு இந்த கிரேவிங்ஸ் எல்லாமே அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இது நீங்கள் உரல் வாங்க போகிறீங்கன்னா அங்கே பாருங்கள், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எல்லாம் துரு பிடிக்குது. இதை கொஞ்சம் செக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கணும். நம்ம ஸ்டோன்லேயே வாங்குறது ரொம்ப நல்லதுங்க கூடுமான வரையிலையும். இந்த மாதிரி ஷாப் மகாபலிபுரம் சுற்றி நிறைய இடத்துல இருக்கும். அதனால் நீங்கள் எல்லா இடத்துலையும் விசாரிச்சுட்டு எங்கே உங்களுக்கு ரொம்ப நல்லதாக படுதோ அங்கே நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த சாமியோட சிலை எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த உரல் எனக்கு எஸ்பெஷலாக ரொம்ப பிடிச்சதுங்க. இது வாங்கணும்னு நினச்சேன். 1800 சொன்னாங்க. அது சின்னதே 1800 சொன்னாங்க. ஆனாலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த உரல். நீங்கள் யாராவது அதை யூஸ் பண்ணுறீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி இருக்குது, அதை யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லா இருக்கா, என்ன ஏதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகழகாக அந்த சாமியோட வடிவமெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இது நம்ம சொல்கிற மாதிரியும் அவங்க ஸ்டோனில் வடிவமைச்சு தரதாகவும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா இங்கே ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். எனக்கு இதை பற்றி தெரியல. ஆன் த வேலை இருந்துச்சு. நாங்கள் அப்படியே கார் நிப்பாட்டிட்டு இதை ஒரு வாட்டி செக் பண்ணலான்னு சொல்லிட்டு இறங்கி பார்த்தோம், அவ்வளோதான். ஆனால் மகாபலிபுரம் சுற்றி இந்த ஷாப்ஸ் நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு ஏதாவது வாங்குகிற பிளான் இருந்துச்சுன்னா இங்கே போயிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அவங்க அப்போவே நம்ம கண்ணு முன்னாடி சேர்ந்துட்டு தாங்க இருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது எல்லாமே. உங்களுக்கு பின்னாடி தெரியுதுங்களா, அவங்க செஞ்சிட்ருக்காங்க. அப்புறமா அப்படியே முன்னாடி நாங்கள் வந்துட்டு இருந்தா அங்கே பூம்புகார் இருந்துச்சுங்க, கவர்மெண்ட்டோட ஷாப். இங்கேயுமே நிறைய அந்த ஸ்டோன் ஒர்க்காலான ஆர்ட்ஸ் எல்லாமே கிடைக்குங்கிறது மாதிரி இருந்துச்சு. சரி ஒரு வாட்டி உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு இது உள்ளே வந்தோம். வர்றப்பவே பார்த்தீங்கன்னா வழியிலேயே நிறைய சாமியோட சிலைகள் எல்லாம் இருந்துச்சு. இதுக்குள்ளவே மெட்ராஸ் காஃபி ஹவுஸும் இருந்துச்சு. நம்ம சென்னையிலலாம் ரொம்ப சின்ன சின்னதாக தான் மெட்ராஸ் காஃபி ஹவுஸ் இருக்குது. இந்தளவு பெருசாக இருக்காது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அங்கே சாப்பிட்டுட்டு இங்கே டீ சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு இங்கே டீ சாப்பிட்டுட்டு இருந்தோம். பக்கத்துலேயே குழந்தைங்கெல்லாம் விளையாடுற மாதிரி குட்டியாக பார்க் இருந்துச்சு. இதை தாண்டி போனால் தான் அந்த பூம்புகாருங்கிற இடம் இருந்துச்சு. அதுக்குள்ளேயுமே நிறைய ஆர்ட்ஸ் இருக்குது. கைவினை பொருட்கள் எல்லாமே அங்கே விற்பனைக்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இங்கே கொஞ்சம் ரேட் ரீசனபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றதை கம்பேர் பண்ணுறப்போ இந்த சிலையெல்லாம் கூட விற்கிறதுக்கு தான். உங்கள் வீட்டில் பெரிய கார்டன் இருந்து அதில் ட்ரீ எல்லாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி சிலையெல்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே அம்மிக்கல், ஆட்டுக்கல் எல்லாமே இல்லை. நாங்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்த்தேன், அங்கே கிடைக்கல. ஆனால் நிறைய இந்த மாதிரி ஆர்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நாங்கள் போன டைமில் பொருட்கள் இருந்துச்சு, பட் ரொம்ப அதிகமாக இல்லை. அவங்கக்கிட்ட கேட்டப்போ இந்த மாதிரி லீவ் டைம்லலாம் ரொம்ப ஜாஸ்தியாக வரும். இப்போ நெக்ஸ்ட்டு வரப்போகிற வெக்கேஷன் அந்த மாதிரி இதிலலாம் பொருட்கள் நிறைய இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுதாங்க அந்த பூம்புகார். காதி கிராஃப்ட் எல்லாமே உள்ளவே இருக்குது. இங்கே வெளியில் கூட நிறைய சிலைகள் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இது கூட எல்லாமே விற்பனைக்கு தாங்க. இந்த காதி கிராஃப்டோட ஐட்டம்ஸ் இது இங்கே டிஸ்பிளே ஆகிருக்கிற எல்லாமே இங்கே விற்பனைக்கு இருக்குதுங்க. எல்லாமே சுத்தமானதாக இருக்கும். இங்கே இருக்க ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். நான் எல்லா ஸ்டாலுக்கும் போயிட்டு நான் வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் இதெல்லாம் பாருங்கள். பித்தளையால் ஆன பொருட்கள், செம்பால் ஆன பொருட்கள்,
சந்தன மரத்தோட கட்டையில வந்த பொருட்கள்னு அப்படி தனித்தனியா நெறைய வச்சிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, சந்தனத்தில பண்ணதாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. நம்ம வீட்ல ஷோகேஸ்லலாம் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த பூம்புகார்ல வந்து ஃபுல்லாவே ஷோ பீஸ் ஐட்டம் நெறைய இருக்கு. ப்ளஸ் விளக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. நான் ஒரு விளக்கோட ரேட்டும் சேர்த்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். இதில லாஸ்ட்ல வரும். நீங்க பாருங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்க வுட்டோட செக்ஷன். வுட்லேருந்து செய்யப்படுற பொருட்கள் எல்லாமே இதில அவைலபிளா இருக்கு. ஒவ்வொரு ப்ராடக்ட்டு கீழேயும் ரேட்டும் குடுத்துட்டாங்க. ஸோ நம்ம அப்படியே செக் பண்ணி வாங்கிக்கலாம். அழகா இருந்துச்சு எல்லாமே. இது மகாபலிபுரம் போற வழியிலே இருக்கு. மகாபலிபுரம்க்கு முன்னாடியவே இருக்கு. இது பக்கத்துல தான் டிடிடிசி ஹோட்டல் இருக்குதுங்க. நம்ம மகாபலிபுரமோட தமிழ்நாடு டூரிசமோட ஹோட்டல் அவைலபிளா இருக்கு. அந்த ரெசார்ட்ன்னு சொல்லலாம். அது அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க ரெசார்ட்ல டிடிடிசில புக் பண்ணீங்கன்னா, அதுக்கு பக்கத்திலேயே தான் அந்த மெட்ராஸ் காஃபி ஹவுஸ். சுத்தி நெறைய ஹோட்டல்ஸும் இருக்கு. நீங்க தாராளமா மகாபலிபுரம்ல டிடிடிசி புக் பண்ணலாம். சுத்தி ஹோட்டல் இருக்கு. மெட்ராஸ் காஃபி ஹவுஸ் இருக்கு. இந்த பூம்புகார் இருக்கு. இங்கேருந்து பீச்சுமே பக்கம் தான். உங்களுக்கு ரெசார்ட்டுக்கு பேக் சைட்லேயே பீச் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஆன் த வேலே வரும்போது பீச் பார்க்குற மாதிரியே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப அழகான சாமி சிலைகள் எல்லாமே இங்கே சூப்பருங்க. இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது வாங்கிட்டு தான் போவீங்க. இந்த தஞ்சாவூரில் கிடைக்கிற டால்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. டால்லாம் பார்த்தீங்கன்னா 210 ருபீஸ் தாங்க. இது வந்து தஞ்சாவூர்லேயே ரேட் ரொம்ப ஜாஸ்தி சொன்னாங்க. பட் இங்கே பாருங்கள், இந்த ஒரு டால் வந்து 210 தான் போட்டிருக்கு. ரேட் வந்து நல்லாவே ரீசனபிளாகவே இருக்குங்க. பெரிய பெரிய தஞ்சாவூர் டால்லாம் இப்போ ஸ்டாக் இல்லை. பட் இவங்ககிட்ட அது எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. நம்ம வெக்கேஷன் டைம்லாம் வந்தோம்னா நிறைய ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். பாருங்கள், 210 ருபீஸ் ஒரு டாலோட ரேட்டுங்க. அடுத்து கற்களான சிலைகளும் எங்ககிட்ட ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போது இந்த சிலையோட ரேட்டு பாருங்கள், 5880 ருபீஸுங்க. பயங்கர வெயிட்டாகவும் இருக்குதுங்க. நீங்கள் கார் அந்த மாதிரி வந்துச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தீங்கன்னா அதில் எடுத்துகிட்டு போகலாம். இல்லாட்டி இது கொஞ்சம் கஷ்டம்தான். நல்ல வெயிட்டாக இருக்குது எல்லா சிலையுமே. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அடுத்ததாக நம்ம இந்த பெயிண்டிங்கில் பண்ண மாதிரியான ஷோ பீசஸ்ங்க. அது பெயிண்டிங்குமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் ஒன்று க்ளோஸ்அப்பில் போயிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருந்தது எல்லா பெயிண்டிங்குமே. எல்லாத்துலேயுமே அங்கங்கே பக்கத்துலேயே ரேட்டும் வச்சுட்டாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு வாங்கிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கொஞ்சம் ஸ்டால்ஸ் வந்து க்ளோஸில் தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே எந்த திங்ஸுமே இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து நம்மளால ரொம்பவே பெருசுங்க பூம்புகார். பட் கொஞ்சம் ஸ்டால்ஸ் வந்து ஓப்பனில் இல்லை. மேபி நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கிற டைமில் வந்து இதெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக நிறைய சோப் வெரைட்டிஸும் வச்சுருந்தாங்க. அந்த காதி கிராஃப்டில் கிடைக்கிற சோப் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருந்துச்சுங்க விற்பனைக்கு. அடுத்ததாக இந்த பெரிய பெரிய சிலைகள் இது கூட விற்பனைக்கு தாங்க. வெளியில் பாருங்கள் எவ்வளோ கற்களான சிலைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. சிவலிங்கம் எல்லாமே விற்பனைக்கு தாங்க. இந்த பெருசாக பின்னாடி மாடலாக இருக்குது இல்லைங்க, இதுவுமே அவங்க சேலுக்கு தான் வச்சுருக்காங்க. அடுத்து இந்த விளக்கு பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. பெரிய விளக்குங்க. ரேட் வந்து 4733 ருபீஸ். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க இந்த விளக்கு. நல்ல பார்வையான விளக்கு. அப்புறமா இந்த கற்சிலை பாருங்கள், ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஒரு புலியோடது அவ்வளோ தத்ரூபமாக 2 கலர் வர்ற மாதிரி அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ட்ரன்ஸ்லேயே இருந்துச்சுங்க இது. ரொம்ப சூப்பரு. அதே மாதிரி இந்த சிலையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டோட வாசல்லலாம் இப்போது இந்த மாதிரி என்ட்ரன்ஸ்லேயே இந்த மாதிரி ஒரு சிலையெல்லாம் வைக்கிறாங்க. இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு அந்த மாதிரியே இருந்துச்சு. அழகாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. அடுத்ததாக நம்ம வெளியில் கார்டனில் வந்து இந்த மாதிரி கல்லால் பண்ணதில் தண்ணி வச்சு அதில் பூ வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். சரி, சும்மா ரேட் எவ்வளோன்னு கேட்கலான்னு கேட்டால் இது வந்து 40,000 ஆங்க. மேலே கீழேயும் தனித்தனியாக நம்ம எடுத்துடலாம். கீழே இருக்கிறது ஸ்டாண்டு மாதிரி, மேலே அதை வைக்கிற மாதிரி 40,000. அடுத்ததாக அங்கேருந்து கிளம்பிட்டு பீச் பக்கமாக வந்துட்டோம். உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதும் கார் பார்க்கிங்க்கும்
நம்ம கார் எங்கே வேணாலும் அங்கே பீச் பக்கமாக பார்க் பண்ணிக்கலாம். 75 ருபீஸுங்க. அடுத்து இந்த மாதிரி ஜூட் ஒர்க் பேக்ஸும் நிறையா இருந்துச்சு. அப்படியே முன்னாடி வந்து கார் பார்க் பண்ணிவிட்டு இங்கே ஷீஷோர் டெம்பிள் பார்க்குறதுக்காக நம்ம வந்தாச்சு. இதுதான் ஷீஷோர் டெம்பிள் பார்க்குறதுக்கான டிக்கெட் கவுண்டர். டிக்கெட் வாங்கியாச்சு. ஒருத்தருக்கு 40 ருபீஸுங்க. டிக்கெட் வாங்கிட்டு நாங்கள் உள்ளே என்டர் ஆகிட்டோம். பாருங்கள், ஷோர் டெம்பிளோட என்ட்ரன்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல பெரிய ஏரியா, சுற்றி நிறைய லான் இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் முன்னாடி வாக் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு 400-500 மீட்டர்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். முன்னாடி வாக் பண்ணால் தான் ஷோர் டெம்பிள் வரும். அங்கங்கே ட்ரிங்கிங் வாட்டர் இருக்குது. இங்கே பாருங்கள், நாங்கள் போன டைமில் இந்தியன் டான்ஸ் ஃபெஸ்டிவல் 2023 நடந்துகிட்டு இருந்துச்சுங்க. எவ்வளோ பெரிய லான் இருக்குது பாருங்கள். இந்த லானில் அங்கே பக்கமாக ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. இங்கே ஏதோ ஃபெஸ்டிவலோட டான்ஸ் நடக்க போகுது. ஸோ அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது ஷோர் டெம்பிளுக்கு பக்கத்தில். அதுக்கப்புறமா கொஞ்சம் முன்னாடி போனோன்னா பீச்சும் இருக்குதுங்க. பீச் நம்ம ஷோர் டெம்பிள்லேருந்து பீச் போக முடியாது, ஃபுல்லாகவே இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்கு. பட் இங்கேருந்து ஜஸ்ட் நம்ம பீச்சை ரசிக்க முடியும். அது பத்தாதுக்கு இங்கே வந்து நிறைய சேல் பண்ணுறாங்கங்க. அன்னாச்சி பழம், வெள்ளரிக்காய், அது எல்லாமே இந்த பக்கத்தில் நின்று சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம எதாவது வேணும்னா இங்கே வாங்கிக்க முடியும். இந்த பீச்சை கொஞ்சம் நேரம் ரசிச்சுட்டு அப்புறமா நாங்கள் ஷோர் டெம்பிள் பக்கமாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுதாங்க ஷோர் டெம்பிள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நாங்கள் போன டைம் கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வெயில் டைமில் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹேட்டு இல்லை கேப் ஏதாவது கண்டிப்பாக வச்சுக்கோங்க. வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அந்த ஸ்கல்ப்சர்ஸ் எல்லாம் சூப்பர். இவ்வளோ வருஷம் ஆகும். இவ்வளோ வருஷம் ஆனாலும் கூட அந்த ஸ்கல்ப்சர்ஸ் எல்லாம் இப்போவும் அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் 1000 வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும் போல். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. சைட்லலாம் கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலை அப்படியே சுற்றி பார்க்கலாம். நம்ம வெளியில் கூட ஃபுல்லாக நிறைய சிலைகள் சுற்றியுமே ஒரு காம்பவுண்ட் மாதிரி அதில் ஃபுல்லாக சிலையாக இருந்துச்சு. நந்தியோட சிலை மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது கொஞ்ச நேரம் நாங்கள் சுற்றி ரசிச்சுட்டு இருந்தோம். நாங்கள் போயிருந்த டைம் ஒரு வீக்கெண்ட், அதனால் நிறையவே ரஷ் இருந்துச்சுங்க. நிறைய ஃபேமிலிஸ் வந்திருந்தாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பக்கத்தில் லான் மாதிரி இருக்குல்ல, நிறைய ட்ரீஸ் இருக்குது. ஸோ அதுலேயே நிறைய பேர் படுத்துட்டாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. குளிர்ந்த காற்று, பீச்சோட காற்று, ப்ளஸ் நல்லா நிழலாகவும் இருந்துச்சு. இதுதாங்க அந்த கோவிலோட மெயின் சிலை. சிவன் பார்வதி இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குதுங்க இந்த கோவிலுக்குள்ளே. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் கல்லாலான சிலையாகவே இருந்துச்சுங்க. இது சின்ன கோவில்லாம் இல்லை, நல்லாவே பெரிய கோவில். சுற்றி நிறைய ஸ்பேஷியஸாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு வீக்கெண்ட் நீங்கள் வந்து விசிட் பண்ணணும் இந்த கோவிலுக்கு. இதுதான் கோவிலில் நம்ம ஃப்ரண்ட்ல இருந்து பார்த்தா இந்த மாதிரி தாங்க இருக்கும் கோவில். இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு சுற்றி நிறைய பேர் உட்கார்ற மாதிரி ஒரு இடம், நடுவில் வந்து ப்ரோக்ராம் ஏதாவது பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு. ஸோ அந்த காலத்தில் இது அதுக்காக யூஸ் பண்ணியிருந்துருக்கலாம். இங்கே கூட உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஸ்டெப்பாக இருந்துச்சுங்க. அடுத்து வெளியில் வந்தாச்சு. வெளியில் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ அது இது நிறைய வச்சுருந்தாங்க, வாங்கியாச்சு. அதுக்கு அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது 5 ரத்தாஸ். இது வந்து நம்ம ஷோர் டெம்பிளுக்கு கொஞ்சம் நியர்பை தான், வாக்கபிள் சொல்லலாம். இல்லாட்டி நிறைய ஆட்டோவும் கிடைக்கிது. இங்கே 5 விதமான ரத்தா. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நகுல சகாதேவாங்கிற ரத்தம். இதில் 5 ரத்தாஸ் இருக்கிறனால தான் இதுக்கு இந்த பேர் வந்துச்சு. கூடவே அந்த யானையோட இதுவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்டோனால் பண்ணியிருக்கிறது செம்ம சூப்பருங்க. இங்கே வந்தவங்க இதை ஃபோட்டோ எடுக்காமல் கண்டிப்பாக போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக இருந்துச்சு. எவ்வளோ நிஜமாகவே ஒரு யானை நிற்கிற மாதிரியே அமைப்பு வந்து இருந்துச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அர்ஜுனாவோட ரதம். இந்த கோவில் வந்து இன்னும் இன்கம்ப்ளீட்டாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இதை கட்டினவங்க ஃபுல்லாக முழுமை பண்ணலை, பாதியில் நிறுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது திரௌபதியோட ரதம்.
கோபுரம் மாதிரி அமைப்பு இந்த திரௌபதி ரதத்தில் மட்டும் இல்லை. உள்ளே வந்து திரௌபதி இருக்கிற மாதிரியான சிலை இருக்குது. மற்ற இதில் கூட இந்த மாதிரி இல்லை. பட் திரௌபதி இதில் வந்து அவங்களோட சிலை வந்து இருக்குதுங்க. இங்கே சிங்கமோட சிலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. குழந்தைங்களெல்லாம் மேலே உட்கார வச்சு எடுத்துக்கிறாங்க. ஃபோட்டோஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. கிட்ஸ் வந்து கண்டிப்பாக நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள் நந்தியோட சிலைங்க எவ்வளோ தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்கங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பீமாவோட ரதம். இது ஒரு செம்ம பெருசு. இருக்கிற ரதம்லேயே இந்த ரதம் வந்து சைஸில் ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால தான் பீமான்னு பேர் வச்சாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா குகை மாதிரிலாம் இருக்குது. ஒரு பக்கத்தில் இருந்து இன்னொரு பக்கம் போகிறதுக்கு நல்லா சுற்றி போகிறதுக்கு வழி மாதிரியெல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்னு. ஃபேமிலியோட கிட்ஸோடு போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். இங்கே பாருங்கள் உள்ளே போயிட்டு சின்ன ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கா. இது வழியாக இப்படியே நம்ம சுற்றலாம். இந்த ரதம் சுற்றி போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இருக்கிற ரதம்லேயே இந்த ரதம் வந்து நல்ல பெரிய ரதம். இந்த தூணெல்லாம் கூட பாருங்கள் அதுலேயுமே சிலை வடிவமைச்சு ரொம்ப அழகாக இருக்குது. மகாபலிபுரம் எல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் பத்தாதுங்க. நாங்கள் ஒன் டே ட்ரிப்பில் எதாவது கவர் பண்ணமோ அதை மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். அடுத்ததாக தர்மராஜா ரதம். இது ரொம்ப ஹைட்டுங்க. இருக்கிற ரதம்லேயே இந்த ரதம் வந்து ரொம்ப ஹைட் அதிகமாக இருந்துச்சு. மேபி இன்னும் முழுமை பெறாததுனால இன்னும் இந்த மாதிரி பாறைகள் எல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை முழுமை அடைஞ்சிச்சுன்னா இதை விட இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்குமே என்ட்ரன்ஸ் டிக்கெட் இருக்குதுங்க. 40 rupees டிக்கெட்டு ஒவ்வொருத்தருக்கும். ஷோர் டெம்பிளுக்கு தனியாக டிக்கெட் எடுக்கணும். அதே மாதிரி இந்த 5 ரத்தாஸ் விசிட் பண்ணுறதுக்கும் நம்ம தனியாக டிக்கெட் எடுக்கணும். இதுதான் 5 ரத்தாஸோட ஃபுல் ஸ்பேஸுங்க. நான் ஃபுல்லாக சுற்றியிருக்கேன் பாருங்கள். அங்கங்கே ஃபேமிலியாக நிறைய பேர் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. ப்ளஸ் இந்த 5 ரதம், நந்தியோட சிலை, யானையோட சிலை, சிங்கத்தோட சிலை, இது தாங்க 5 ரத்தாஸ். இப்போது இதை விசிட் பண்ணியாச்சு, வெளியில் வந்துட்டோம். கார் வந்து இதுக்குள்ளே நீங்கள் எங்கே வேணாலும் பார்க் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே அங்கங்கே கார்லாம் பார்க் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ 75 நம்ம முன்னாடியே பே பண்ணோம் இல்லையா, அதே தான். ஸோ நம்ம இங்கே எங்கே அவைலபிளாக ஸ்பேஸ் இருக்கோ நம்ம பே பண்ணிக்கணும், பார்க் பண்ணிக்கணும். அடுத்ததான் நாங்கள் ஒரு மியூசியம் விசிட் பண்ணோம். இதுக்கு வந்து வாக்கபிள்னு சொல்ல முடியாது, ஆனால் கம்மி டிஸ்டன்ஸ் முடிஞ்சால் நடக்கலாம். இல்லை நாங்கள் ஆட்டோவில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். கார் வந்து அங்கேயே பார்க் பண்ணிட்டோம். ப்ளஸ் நாங்கள் இதில் ஆட்டோவில் வந்துட்டோம். பட் நாங்கள் காரே இங்கே எடுத்துகிட்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா திருப்பி போகிறப்போ மறுபடியும் இங்கேருந்து ஆட்டோ எடுத்து போய் திருப்பி கார் எடுத்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்ம கார்லேயே அங்கங்கே நீங்கள் பார்க் பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இதோட டிக்கெட் ஃபேர் வந்து இதில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். நாங்கள் வந்து 300 rupees டிக்கெட் எடுத்துக்கிட்டோம். ஸோ இதில் எல்லாத்தையும் மியூசியத்தையுமே கவர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பிளானில் இந்த 300 எடுத்தோம். ஸோ இந்த மியூசியம்குள்ளே என்னென்ன இருக்கோ அதை ஃபுல்லாகவே நான் வீடியோவை போட்டிருக்கேங்க. இந்த மியூசியம் போகலாமா வேணாமான்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த பற்றின இதில் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கண்டிப்பாக போகலாம். அதுக்குள்ளே இருக்கிற ஐட்டம்ஸ் வச்சு தான் இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மியூசியமே பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது எல்லாமே சிற்பிகளை கொண்டும், அந்த மேலே இருக்கு இல்லையா, அது கூட எல்லாமே கடலில் கிடைக்கிற ஐட்டம்ஸை வச்சு தாங்க பண்ணியிருக்காங்க. எதுவுமே இவங்க தனியாக பண்ணலை. ஃபுல் அண்ட் ஃபுல் கடல்ல இருந்து எடுக்கப்பட்ட ஐட்டம்ஸால் பண்ண மியூசியம் இது. இப்போது அங்கே ஹார்ஸ்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே குட்டி குட்டி சிற்பிகளாக செஞ்சுருப்பாங்க. இங்கே நடுவில் இருக்கிறதும் அப்படி தான். எல்லாமே கடலில் இருக்க ஐட்டம்ஸை வச்சு பண்ணது அழகாக இருந்துச்சுங்க. ஒரு வாட்டி விசிட் பண்ணலாம். கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. இது எல்லாமே ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக எடுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது ஃபுல்லாக நான் இது 5 மியூசியமும் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி ஃபுல்லாக பாருங்கள்.
எனக்கு பர்சனலாக இந்த இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஹார்ட் மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. தெரியுதுங்களா? சூப்பராக இருந்துச்சு இந்த இது பார்க்குறதுக்கே. உங்களுக்கு இதில் எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இது எல்லாமே கடலில் கிடைக்கிற மினரல்ஸு. ஸோ அதோட மியூசியம் தான். இது கடலுக்குள்ளேருந்து எடுக்கப்பட்ட மினரல்ஸோட ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நேம் அதுலேயே இருக்குதுங்க. ஸோ ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட இந்த மியூசியம் வந்து இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஐட்டமும் ப்ளஸ் அதோட நேம், அதுக்கு சின்ன டெஃபினிஷன் மாதிரி கூட ஒரு சில இதுக்கு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு கண்டிப்பாக ஹாஃப் டே கூட பத்தாதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக ஒன்று ஒன்றா பார்க்கணும் அப்படின்னா ஒரு டே ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், ஏதோ ஸ்டேஜஸ் மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நாங்கள் முன்னாடி எங்கேயுமே பார்த்ததில்ல. இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. கிரேட் வால் ஆஃப் சைனா இருக்குல்லங்க, அந்த மாதிரி அமைப்பில் இந்த வால் கட்டியிருக்காங்க. ஸோ இது மேலே இருந்து பார்க்குறதுக்கு வியூ ரொம்ப நல்லா இருக்குது. கீழே நம்ம பார்த்ததெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஃப்ளோர் மாதிரி மேலே ஏறிட்டு நம்ம பார்க்குறப்போ ரொம்ப அழகாக எல்லாரையும் பார்க்க முடியுது. இந்த வால் பாருங்கள், அப்படியே கிரேட் வால் ஆஃப் சைனா மாதிரியே வடிவமைச்சிருக்காங்க. அடுத்ததாக அங்கேயே ஃபிஷ் ஃபுட்டு வந்து சேல் பண்ணுறாங்க. 10 ருபீஸ் தான். நாங்கள் ஒன்று வாங்கிக்கிட்டோம். நல்ல பெரிய பெரிய ஃபிஷ்ஷாக இருந்துச்சு உள்ள. சரி ஃபீட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு இது வாங்கிட்டோம். இதான் அது.
வாங்க ஃபிஷ் காமிக்கிறேன். இங்கே இந்த மினரல் மியூசியம் விட்டு வெளியே வந்தாலே இந்த ஃபிஷ் இருக்குது. இந்த பக்கத்தில் போய் நின்னாலே ஃபிஷ் புரிஞ்சுக்குது நமக்கு ஃபுட்டு தான் போட போகிறாங்கன்ட்டு. அப்படியே நம்ம எங்கே நிற்கிறோமோ அது பக்கத்தில் நல்லா நிறைய கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் ஃபுட்டு போட்டதும் பாருங்கள், யாராவது இந்த பிரிட்ஜ் மேலே போய், இது குட்டி பிரிட்ஜ் மாதிரி தான் இருக்குது, இதில் போய் நின்றுட்டாலே நிறைய ஃபிஷ் வர ஆரம்பிச்சிதுங்க. அதுக்கு தெரியுது இங்கே வந்து ஃபுட்டு போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அழகாக இருந்துச்சு. ஃபிஷ் எல்லாம் நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய ஃபிஷ்ஷு தான். கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ மினரல் மியூசியம் வெளியே இந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. இது பக்கத்தில் தான் இந்த ஃபிஷ் இருக்கிற இடமும் இங்கே தான் இருந்துச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மியூசியம் ஷெல் மியூசியம். இதில் ஃபுல்லாக ஷெல் பற்றின அத்தனையும் இருக்குங்க. ஸ்டேஜஸ் ஆஃப் ஷெல். ஒரு ஷெல் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக்கில் எப்படி இருக்குது, அது மாதிரி ஸ்டேஜஸ், ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எந்த அளவுக்கான வளர்ச்சி இருக்குது அந்த ஷெல்லுக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையுமே வச்சுருக்காங்க. இப்போது 2 வீக்ஸ் இவ்வளோ இருக்குது, 10 வீக்ஸில் இவ்வளோ இருக்குது, அந்த மாதிரி வரிசையாக அந்த ஷெல்லோட சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்க்கப்போவே தெரியும் சின்னதுலேருந்து பெருசாகிற மாதிரி அத்தனையுமே வச்சுருக்காங்க. அங்கங்கே ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி பேர்ல் அது எப்படி டெவலப் ஆகுது, அது பற்றின டீட்டெயிலும் இங்கே இருக்குதுங்க. இதை நான் இண்டிவிஜுவலாக போய்ட்டு ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. பட் வீடியோ வந்து நான் ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். என்ன இருக்கும் ஒரு அவுட்லைனாக உள்ளே போனீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாங்கிற மாதிரி நான் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். தனித்தனியாக எடுத்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஒரு நாள் பத்தாதுங்க இந்த மியூசியம் ஃபுல்லாக கவர் ஆகிறதுக்கு. ஸோ நான் ஃபுல்லாக எப்படி இருக்குங்கிற மாதிரி நான் ஃபுல்லாக ஷோ பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உள்ளவே நிறைய கஃபே, விஆர் கேம்ஸ் இதெல்லாம் கூட இருந்துச்சு. ஸோ நம்ம மியூசியம் உள்ளே போனதுக்கப்புறமா காஃபி எதாவது சாப்பிட்ணும், ஸ்நாக்ஸ் எதாவது சாப்பிட்ணுன்னா அங்கே உள்ளுக்குள்ளாரையே ஷாப்ஸ் எல்லாம் இருக்குதுங்க அவைலபிளாக. அடுத்து நம்ம அக்வேரியம் வந்தாச்சு. இதில் வந்து நம்ம யூஸ்வலாக பார்க்குற ஃபிஷ்ஷை விட சீல இருக்கிற கொஞ்சம் ரேர் டைப் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் நிறைய இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ரொம்ப சுத்தமாகவும் இருந்துச்சு, நீட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஸோ எல்லா ஃபிஷ்ஷுக்கும் அதில் மேலவே நேம்ஸும் இருக்குது பாருங்கள். ஸோ நான் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கேன் இங்கே இருக்கிற எல்லா ஃபிஷ்ஷையும்.
உள்ளேயே விஆர் கேம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து 5 மினிட்ஸ்க்கு ₹100 சார்ஜ் பண்ணுறாங்க. நம்மளே தீம் செலக்ட் பண்ணிக்கலாம். ரோலர் கோஸ்டர், ஹாரர் அந்த மாதிரி தீம் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம ப்ளே பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், ஐ லவ் மகாபலிபுரம் போர்டெலாம் உள்ளே வச்சுருக்காங்க. இந்தியா ஷீஷல் மியூசியம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பேர்ல் மியூசியம். ஒரு பேர்ல் எப்படி உருவாகுதுங்கிற மாதிரி இந்த மியூசியம்குள்ளே எல்லாமே பேர்ல் பற்றின டீட்டெயில்ஸ் இருக்குது. கலர் பேர்ல், என்ன ஒயிட் கலர் பேர்ல், அந்த மாதிரி நிறைய பேர்லை பற்றி இந்த மியூசியம்குள்ளே போனால் ஃபுல் தெரிஞ்சுக்கலாம் நம்ம. நான் ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கேன். இண்டிவிஜுவலாக ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுக்க முடியல, பட் முடிஞ்ச அளவுக்கு உள்ளே என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். இது பாருங்கள், நம்ம ஜுவல்லரி ஷாப்லலாம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ரேர் அண்ட் யூனிக் பேர்ல்ஸ். ஸோ இந்த மாதிரி எங்கேயுமே ரிப்பீட் ஆகாது போல் ரொம்ப யூனிக்கான பேர்ல்ஸ் இது. ஸோ பேர்ல் என்னென்ன இருக்குங்கிற மாதிரி ஃபுல்லாக டயக்ராம் போட்டு காமிச்சிருக்காங்க நமக்கு. எவ்வளோ வகையான பேர்ல்ஸ் இருக்குது, இங்கே வந்த பிறகு தாங்க தெரியுது அவ்வளோ வகையான பேர்ல்ஸ் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டைனோசரோட மியூசியம். இது சவுண்ட் எஃபெக்டோட அந்த டைனோசர் மூமெண்ட் ஆகிற மாதிரியும் அதோட கண்ணு நிஜமாகவே இமைக்கிற மாதிரியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஐஸை வந்து அழகாக அப்படி நம்ம கண்ணு இமைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அதுவும் ஒவ்வொரு இதுவும் பண்ணுது. நான் ஒரு இதை க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். நல்லா இருந்துச்சுங்க. இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சவுண்ட் எஃபெக்ட் வேறு. அந்தந்த டைனோசர் கத்துற மாதிரியே ஒரு சவுண்ட் எஃபெக்ட்டு நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மியூசியம் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கேன். இதையும் ஃபுல்லாக பாருங்கங்க.
அப்புறம் நாங்கள் வெளியில் வந்தாச்சு. ஈவினிங்கும் ஆயாச்சு. சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு வெளியே வந்தாச்சு. நாங்கள் கார் வந்து கொஞ்சம் தூரமாக பார்க் பண்ணியிருந்தோம். ஸோ ஆட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் கார் பார்க் பண்ண இடத்துக்கு போயிட்டோம். பட் நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. கார்லேயே 5 ரத்தாஸ் வந்துடுங்க. அங்கேயே வெளியே பார்க் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீக்கெண்டு போயிருந்த டைம்லேயே நிறைய ஸ்பேஸ் அவைலபிளாக இருந்துச்சுங்க. இப்போ ஈவினிங் நாங்கள் கிளம்பியாச்சு. மதியம் நாங்கள் சாப்பிடல. வர்ற வழியில் அடையார் ஆனந்த பவன் இருந்துச்சு, அங்கே சாப்பிட்டோம். கொஞ்சம் பிக்ஸ் எல்லாம் நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிக்ஸ் எல்லாமே இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இங்கே ஃபோட்டோஸ் எல்லாம் சூப்பராக எடுக்கலாம். இன்னும் ஒரு சூப்பரான விலாகில் உங்களை பார்க்குறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.